Hello children, welcome to 5th standard English class. I am going to teach about the topic nature. This is your composition. Okay. Nature is a beautiful creation of God. Nature வந்து ரொம்ப அழகான ஒரு creation. Godோட ஒரு அழகான ஒரு creation. It is a precious gift to all of us living on earth. நமக்கு வந்து இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறதுக்காக நேச்சர் வந்து ரொம்ப ப்ரீசியஸ் கிஃப்ட், ஒரு விலை மதிப்பற்ற கிஃப்ட் நிறைய நமக்கு என்ன செய்திருக்கு, இந்த எர்த்தில் நம்ம வாழ்கிறதுக்கு என்ன செய்திருக்கு தந்திருக்கு. நேச்சர் ப்ரொவைட்ஸ் அஸ் வித் ரிசோர்ஸ் லைக் ஏர், வாட்டர் அண்ட் சன்லைட். என்னெல்லாம் கிஃப்ட்டு, அதாவது என்னெல்லாம் கிஃப்ட்டு, ஏர், வாட்டர் அண்டு சன்லைட், இப்படிப்பட்ட நல்ல ப்ரீசியஸான கிஃப்ட்டு நமக்கு என்ன செய்திருக்கு தந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அனிமல்ஸ், பிளான்ட்ஸ் எக்ஸெட்ரா ஆர் ஆல்சோ பார்ட்ஸ் ஆஃப் த பியூட்டிஃபுல் நேச்சர். நம்ம ஏர், வாட்டர், சன்லைட் மட்டும் இல்லை, அனிமல்ஸ், பிளான்ட்ஸ் இப்படின்னு இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய அழகான பார்ட்ஸ் எல்லாம் என்ன செய்திருக்கு, இந்த நேச்சரில் என்ன செய்திருக்கு நமக்காகவும் அது என்ன செய்திருக்கு தந்திருக்கு. நேச்சர் help us to live a healthy life. அது மட்டும் இல்லை, நம்ம எப்படி ஹெல்த்தியாக எப்படி இந்த உலகத்தில் வாழணும், அதுக்கு நமக்கு என்ன செய்யுது ஹெல்ப் பண்ணுறது. எப்படி? இட் கிவ்ஸ் அஸ் பேசிக் நீட்ஸ் லைக் ஃபுட், க்ளோத்திங் அண்டு ஷெல்டர். எப்படி நமக்கு அது வந்து ஹெல்ப் பண்ணுது? அதை பேசிக் நீட்ஸ், நமக்கு என்ன முக்கியமாக தேவை, என்னது? ஃபுட், நெக்ஸ்ட் க்ளோத், நெக்ஸ்ட் ஷெல்டர். ஷெல்டர்னால் தங்கும் இடம். இதெல்லாம் நமக்கு யார் தரா? நேச்சர். நேச்சர் ஹேஸ் வெரைட்டி ஆஃப் பியூட்டிஃபுல். அது மட்டும் இல்லை, அதில் இன்னும் அழகான நம்ம ரசிக்கத்தக்கையான என்னெல்லாம் இருக்குது பாருங்கள். ஃப்ளவர்ஸ், கலர்ஃபுல் ஃபிஷ், ஸ்கைஸ், லேண்ட், ரிவர்ஸ், மவுண்டைன்ஸ், சீஸ் அண்ட் மெனி மோர் திங்ஸ். இதுவும் என்னது நேச்சரில் உள்ள அழகான ஒரு பார்ட்டு தான். என்னெல்லாம்? ஃப்ளவர்ஸ், colorful fish, skies, land, rivers, mountains, seas and many more things. Okay, we must not damage these beautiful assets of nature. நம்ம என்ன செய்யக்கூடாது? கண்டிப்பாக நம்ம ஒரே ஒரு விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். என்ன ஃபாலோ பண்ணணும்? இப்படியான என்னெல்லாம் தந்திருக்கு நேச்சர் நமக்கு? ஏர், வாட்டர், சன்லைட், அனிமல், பிளான்ட்ஸ், அப்புறம் ஃபுட், க்ளாத்திங், ஷெல்டர், ஃப்ளவர்ஸ், கலர்ஃபுல் ஃபிஷ், ஸ்கைஸ், லேண்ட், ரிவர்ஸ், மவுண்டைன், சீன்ஸ், இப்படி நிறைய நமக்கு வந்து நேச்சர் தந்திருக்கு. அப்படிப்பட்ட நேச்சரை நம்ம என்ன செய்யப்படும்? மஸ்ட் நாட் டேமேஜ். நம்ம என்ன செய்யக்கூடாது? டேமேஜ் பண்ணக்கூடாது. அப்படி டேமேஜ் பண்ணாமல் அதை என்ன செய்யணும்? நம்ம பாதுகாக்கணும். அதாவது அசட்ஸ்ன்னு சொல்கிற சொத்து, அந்த பியூட்டிஃபுல்லான அந்த சொத்துக்களை, அந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம என்ன செய்யக்கூடாது? டேமேஜ் பண்ணாமல் பாதுகாக்கணும். Okay, understand students? Next, book examples. What are the prepositions? Prepositions are words that help us to know the position of things. Preposition அது வந்து நமக்கு வந்து அந்த வேர்ட்ஸ், அந்த ப்ரப்போசிஷன் வேர்ட்ஸ் வந்து நமக்கு எது ஹெல்ப் பண்ணுதுன்னா, பொசிஷன் ஆஃப் திங்ஸ், அந்த திங்ஸோட பொசிஷன் என்ன செய்யுது, எப்படி இருக்குது, அதை என்ன செய்ய நமக்கு ஹெல்ப் பண்ணுது. எக்ஸாம்பிள் பாருங்கள். Look at the picture. The cat is dash the box. ஒரு கேட் என்ன பாக்ஸுக்கு உள்ளாடி இருக்குது. இப்போ பாக்ஸுக்கு உள்ளாடி இருக்குது அதை சொல்கிறதுக்கு நம்ம என்ன ப்ரப்போசிஷன் யூஸ் பண்ணுறோம்? இன். ஓகே, நெக்ஸ்ட். பட் did you know preposition also help us to know the nature of time? அது மட்டும் இல்லை, டைமை என்ன செய்யுது அது பண்ணுது. Let us learn preposition of time. நம்ம என்ன செய்ய போகிறோம், அதோட அந்த ப்ரப்போசிஷனை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு உள்ளது பார்க்கலாம். Here some preposition words, on, in, at. இது வந்து how will you be used? See, first on. Okay, used for days of week. the on வந்து எதுக்கு யூஸ் பண்ணணும்னா days of week. Example, he bought a bike on Friday. நம்ம வீக்கில் உள்ள டேஸுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க? ஆன் ப்ரப்போசிஷன் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட், யூஸ்டு ஃபார் டேட்ஸ் யூஸ் பண்ணும். மை பர்த்டே இஸ் ஆன் 3rd
3rd of November 2013 டேட்டுக்கு ஃப்ரெண்டில் என்ன செய்வாங்க ப்ரப்போசிஷன் ஆன் யூஸ் பண்ணும். ஓகே, நெக்ஸ்ட் இன் ப்ரப்போசிஷன். How will you use here? Used for months. Example, my birthday is in September. September அது ஃப்ரெண்டில் in preposition use பண்ணும். Next, used for seasons. The river goes dry in the summer. This is the season. அது ஃப்ரெண்டில் in preposition used. Next, used for years. I was born in 1979. இயருக்கு ஃப்ரெண்டில் in preposition. Next, used for parts of the day. Day-ஓட parts. I have a test in the afternoon. Morning, அதுக்கு முன்னாடி ஈவினிங்க்கு முன்னாடி என்ன யூஸ் பண்ணோன்னா in preposition. ஓகே, அப்போ listen once more. In preposition, when you used months, seasons, years, then parts of the day. Next, preposition at used for clock times. Example here, I get up at 7 o'clock. Clock time friendly we used at preposition. Next, used for night யூஸ் பண்ணும்போது night அந்த வேர்டுக்கு முன்னாடி எப்போவுமே நம்ம at preposition used. The stars shine at night. Next, used for meal times. Jan went home at lunchtime. Mealtime, lunchtime, at breakfast. இதெல்லாம் என்ன யூஸ் பண்ணணும் at preposition. Understand, students? Next, complete the following sentences using the preposition on, in, and at. Okay, first sentence. The summer vacation ends dash Monday. Here, Monday, that is the days of week. So, used on preposition. Okay, next, I will meet you dash 7:30. That is the clock time. So, used at preposition. Next, number 3rd, I don't drive dash night வந்திருக்கு. Okay, so used at preposition. Next, my birthday falls dash September. This is one month name, so we used in preposition. Next, birds migrate dash spring and autumn. This is seasons name, spring and autumn. Season name we used which preposition? In. Next, her birthday is dash 6th April. This is the dates name. So dates. So we used on preposition. Okay, students, understand? Thank you.